வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லி ஆட்டோமேட்டிக் ஃப்ரண்ட் லோட் வாஷிங் மிஷின் பற்றி பார்க்க போகிறோம். எல்ஜி வாஷிங் மிஷினை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா டைரக்ட் டிரைவ் மோட்டர் கொடுத்துருப்பாங்க. ட்ரம்மு மோட்டர் டைரக்ட் அட்டாச் பண்ணியிருக்காங்க. வைப்ரேஷன் நாய்ஸ் இருக்காது. வாஷிங் குவாலிட்டி பார்த்தீங்க அப்படின்னா 3 மடங்கு சூப்பராக இருக்கும். ஹாட் வாட்டர் ஃபங்க்ஷன் ஆட்டோமேட்டிக்காகவே இருக்குது. வேணா நீங்கள் நார்மல் வாட்டரை ரன் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. ஆர்பிஎம் லெவல் பார்த்தீங்க அப்படின்னா 1200 1400 வரைக்குமே இருக்குது. நம்ம மாடல் சூஸ் பண்ணதை பொறுத்து இருக்குது. இந்த மிஷினை பொறுத்த வரைக்கும் எல்ஜியில் ஸ்டீம் ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. குழந்தைங்க துணி, வயசான துணி இருக்குது அப்படின்னா துணி துவைச்சதுக்கப்புறம் ஆவியை கிரியேட் பண்ணி அப்ளை பண்ணி உள்ளே இருக்க ஜெர்ம்ஸ் அண்ட் பாக்டீரியாவோ ஆட்டோமேட்டிக்காகவே கிளியர் பண்ணிடும். இதில் கொடுத்துருக்க மோட்டரும் பார்த்தீங்க அப்படின்னா இன்வெர்டர் மோட்டர் யூஸ் பண்ணியிருப்பாங்க. அதனால் பார்த்தீங்க அப்படின்னா பவர் ரொம்ப கம்மியாகவே எடுத்துக்கும். ஓகே, இந்த வாஷிங் மிஷின் ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா வெறும் 29,000 ஸ்டார்ட் ஆகுது. ஜஸ்ட் நம்ம ஹம்சா எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் எல்ஜி பஸ் ஷாப்பை விசிட் பண்ணுங்க. உங்களுக்கு என்ன மாடல் என்ன கேஜில் வேணுங்கிறத செலக்ட் பண்ணி சூப்பராக பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க.